இன்று பிறந்தநாள் காணும் இனிய உள்ளங்களின் நல்ல எண்ணங்கள் வெற்றி பெற்றிட MDBfixer சேனலின் இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். MDBfixer சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் கொடுங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ இந்த வீடியோவில் பிரீத்தி ட்ரியோ மாடலுடைய மிக்சி வந்து பார்த்திங்கன்னா புஷ்ஷு தேய்மானம் பாருங்கள் எந்த அளவுக்கு ஷேக் ஆகுதுன்னு. மேலே இருக்க கப்பு வந்து பார்த்திங்கன்னா திருப்பி வச்சு நம்பி கழட்டிக்குங்க. அடுத்து பேக் சைடு திருப்பி விட்டு ரிமூவ் பண்ணிக்கோங்க. 6 ஸ்க்ரூ இருக்குங்க. இந்த 6 ஸ்க்ரூ வந்து பார்த்திங்கன்னா 4 வந்து பேஸ் பிடிக்கிறதுங்க, அதாவது பாடியில் ஃபிக்ஸ் ஆகுது. 2 வந்து பார்த்திங்கன்னா மிக்சியுடைய மோட்டர் கிரீப்பிங் கப்பில் அட்டாச் ஆகுது. இப்போ இது 6ஐயும் லூஸ் பண்ணிவிட்டு இந்த இடத்துல ஒரு லாக் இருக்கும், நவுத்தி விட்டு அந்த ரிலே ரிமூவ் பண்ணிக்கோங்க. என்னுடைய சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட்டு வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்துச்சின்னா ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு வயர் வந்து பார்த்திங்கன்னா அந்த ரெகுலேட்டரில் இருக்குங்க, அதாவது ஸ்பீடு கண்ட்ரோலில். அடுத்தது எல்லா வயரும் ரிமூவ் பண்ணிட்டு அதுக்கு முன்னாடி ஒரு ஃபோட்டோ பிடிச்சிங்க அல்லது மார்க் பண்ணிக்கங்க. ரிமூவ் பண்ணிட்டு இந்த பேஸை கழட்டிட்டிங்கன்னா மிக்ஸி ஃப்ரீயாக வந்துடும். இது வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டே கழட்டிடணும். இந்த மாதிரி கழட்டி விட்டிங்கன்னா மோட்டர் ரிமூவ் ஆகிடுங்க. வேறு எந்த ஸ்க்ரூவும் மோட்டர் கிரிப்பிங் கிடையாதுங்க, அந்த பேஸ் வச்சு ப்ரெஸ் பண்ணுறதுல தான் இருக்குங்க. இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு ஷேக் இருக்குன்னு. இந்த அளவுக்கு ஷேக் இருக்கும்போது நீங்கள் அப்படியே கண்டினியூவாக ரன்னிங் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கோரில் ஆர்மிச்சர் மோதி உங்களுக்கு காயில் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஆர்மிச்சர் போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குங்க. இந்த லப்பர் ரிமூவ் பண்ணிட்டு இந்த கார்பன் வந்து பார்த்திங்கன்னா நடுவில் ஒரு திருப்பி வச்சு ப்ரெஸ் பண்ணி இழுத்திங்கன்னா அப்படியே வந்துடும். அதே மாதிரி இந்தாண்டையும் சென்டரில் பாருங்கள் ஒரு லாக் இருக்கும், அதை அப்படியே நகத்தில் அழுத்தி கூட தள்ளலாம். ரிமூவ் பண்ணிக்கங்க, கார்பனும் மாற்றிக்கிட்டால் நல்லதுங்க. அடுத்தது டாப்பில் 2 ஸ்க்ரூ லென்த்தாக இருக்குங்க, போல்ட் மாதிரி, அதை லூஸ் பண்ணிக்கோங்க. கழட்டுறதுக்கு முன்னாடி மார்க் பண்ணிக்கோங்க, எதாவது இன்ட்டு மார்க் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு அப்படியே ரிமூவ் பண்ணிங்கன்னா மேல் கப் வந்துடுங்க. அதில் ஏதாவது வாஷர் இருக்கா பாருங்கள், அதாவது அந்த ஷாப்ட்டில். இப்போ வந்து இந்த புஷ்ஷு பயங்கரமாக தேய்மானம் ஆகிருக்குங்க. மேல் சைடு திருப்பி விட்டு நீங்கள் தட்டினீங்கன்னா அந்த புஷ்ஷு கிளிப்லேருந்து வெளியே வந்துடும். ஏன்னா அது வந்து ப்ரெஷிங் டைப் கிளிப்பில் ஃபிக்ஸ் ஆகுது. பாருங்கள் எந்த அளவுக்கு ஷேக் இருக்குன்னு, நல்லா தேஞ்சு போச்சுங்க. இது 2 டைப் வருதுங்க. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா ப்ராஸு, ஒன்று வந்து பார்த்திங்கன்னா மண்ணிரும்பு. இது வந்து பார்த்திங்கன்னா ஃபிக்ஸ் ஆனால் பாருங்கள், இல்லைனா வேறு நம்பர் போட்டுக்குங்க. கடையில் வந்து பார்த்திங்கன்னா அதை கொண்டு போய் ஆரம்பிச்சிங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி கொடுப்பாங்க. மேலே இருக்கிற பாட்டமில் திருப்பி வச்சு நம்பினீங்கன்னா அந்த கிளிப்பு ரிமூவ் ஆகிடும். உள்ளே இருக்கிறதெல்லாம் காஞ்சி போய் ஹீட்டுக்கு தேஞ்சு போனதுனால தொந்தரவாக இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு காட்டன் வாஷர் ஒன்று வருங்க, அதை வச்சுக்கிட்டு இது தாங்க அந்த கிரிப்பிங் ஸ்ப்ரிங். இதை வந்து பார்த்திங்கன்னா புஷ்ஷை வச்சுட்டு அந்த ரிங்கு, இதாவது லாக் ரிங், இதை வச்சு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பைப் அவுட்டரில் வர மாதிரி ஒரு ரவுண்ட் பைப்போ அல்லது ஒரு ரவுண்டான இரும்பு புஷ் இருந்தால் அதை வச்சு மெல்ல தட்டுங்க. உள்ளே ஃபிக்ஸ் ஆகணும். எடுத்தவொன்னே வேகமாக தட்டாதீங்க, உங்களுக்கு வந்து அது மழுங்கி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓரளவுக்கு வந்த பின்னாடி நீங்கள் கழட்டின ரிங்கையே அப்படியே திருப்பி வச்சுட்டு கட்டையில் தட்டினீங்கன்னா அந்த ரிங் உள்ளே க்ளோஸ் ஆகிடுங்க. சைடில் 4 கிரிப் கோடு மாதிரி இருக்கும், அதில் வந்து திருப்பி வச்சு அழுத்தினாலும் போதுமானது. இப்போ அதை கழட்டிட்டிங்கன்னா கீழே இருக்க புஷ்ஷு பர்ஃபெக்டாக இருக்குங்க, ஒன்றும் தேய்மானம் ஆகலை. அதனால் அப்படியே அதை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஆர்மேச்சரில் வந்து லைட்டாக க்ரீஸ் தடவி விட்டு அதில் ஒரு பால்டர்ஸ் குண்டு இருக்கும், அதை போட்டுக்குங்க. இது தாங்க மறக்காமல் பார்க்க வேண்டியது. இந்த பால்டர்ஸ் குண்டு இல்லாமல் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா புஷ்ஷு தேயறதுக்கும் அல்லது மிக்சியை காயில் போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குங்க. அது கவனமாக பார்த்துக்குங்க. இந்த மாதிரி ஷாப்ட்டில் கொஞ்சம் லைட்டாக க்ரீஸ் அப்ளை பண்ணிக்கோங்க. ஏதாவது வாஷர் இருந்துச்சுன்னா அது பழைய மாதிரியே வாஷர் போட்டுக்குங்க. போட்டுட்டு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா டாப்பில் இருக்கிற கவரை ஃபிக்ஸ் பண்ணுங்கள். ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு ஒவ்வொரு ஸ்டெப்பாக நீங்கள் சுற்றி பாருங்கள், ஃப்ரீயாக இருக்கணும். அப்படி இல்லைனா புஷ்ஷு வந்து லைட்டாக அந்த ஆர்மேச்சர் வச்சு நம்பினீங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக இருக்கணும். மட்டமாக இருக்கிற மாதிரியாக பார்த்துட்டு நீங்கள் அந்த லென்த்து போல்ட் வச்சு நீங்கள் ஃபுல்லாக மட்டத்துக்கு டைட் வச்சுக்கோங்க. என்னுடைய சேனலில் இந்த மிக்சி சர்வீஸ் இல்லாமல் வீட்டு உபயோகப் பொருட்கள் சர்வீஸ் வீடியோ, கைவினைப் பொருட்கள் செய்கிறது, PVC பைப் கம்பெனி சம்மந்தப்பட்ட வீடியோஸ், RO சர்வீஸ், அடுத்து சமையல் வீடியோஸ், மைக்ரோவேவ் ஓவன் சமையல், தொட்டாங்குச்சி ஸ்பூன்ஸ்னு எக்கச்சக்கமான வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கேன். மறக்காமல் போய் பாருங்கள், எல்லாமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஸ்பேனர் வச்சு லைட்டாக டைட் வைங்க. டைட் வைக்கும்பொழுது அந்த வீலோ அல்லது பேரிங் அந்த புஷ்ஷோ எதாவது பிடிக்குதான்னு பாருங்கள். ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி டைட் வச்சுட்டு அடுத்தது நீங்கள் கார்பனை ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து ப்ரெஸ் பண்ணிங்கனாலே உள்ளே ஒரு லாக் மாதிரி இருக்குங்க, அது அப்படியே லாக் ஆகிடும், ரிட்டன் வராது. கழட்டும் பொழுது அந்த லாக்கை லைட்டாக ப்ரெஸ் பண்ணி கழட்டினீங்கன்னா வந்துடும். இதுக்குரியது மாடல் கார்பன் வந்து கடையில் கிடைக்குங்க, பார்த்து வாங்கி போட்டுக்குங்க. ஒரு மிக்சி சர்வீஸ் பண்ணும்போது ரிலேவும் கார்பனும் மாற்றிக்கிட்டது நல்லது. ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு பாருங்கள் மேலே கீழே ஷேக் இருக்கான்னு. அடுத்தது இதை பாடி எர்த் ஆகுதான்னு பாருங்கள். பாடி எர்த் ஆகுதான்னு பார்த்துட்டு கொஞ்சம் ரன் பண்ணி பார்த்துக்கலாம். ஏன்னா
ஆர்மிச்சர் என்ன கண்டிஷன் இருக்குன்னு தெரியறதுக்கோசரம். இது வந்து 200 வாட்ஸ் பல்ப் இருந்தால் உங்களுக்கு இந்த லைட் வேரியேஷன்லேயே உங்களுக்கு ஃபஸ்ட்டு செகண்ட் தேர்டுங்கிற ஸ்பீட் தெரியும். இல்லைன்னா இந்த மாதிரி ஓட்டி பார்க்கணுங்க. ஒரு ஒயர் வந்து பார்த்திங்கன்னா தனியாக இருக்கிறது மெயினும், அடுத்து 3 வந்து பார்த்திங்கன்னா நியூட்ரலும் கொடுக்கணும். அப்போ தான் வந்து இது ஒர்க் ஆகும். மற்ற லைன் கொடுத்திங்கன்னா மிக்சி காயில் பர்ன் ஆகிறது வாய்ப்பு இருக்குது. அது கவனமாக பார்த்துக்குங்க. பாருங்கள், கொஞ்சம் ஓட விட்டு பார்த்திங்கன்னா கொஞ்சம் சேக் தெரியும். அதுக்கு தகுந்த மாதிரி பின்னாடி இருக்கிற ஸ்க்ரூவை கொஞ்சம் லூஸ் பண்ணி விட்டு, சக் நட் லூஸ் பண்ணி விட்டு நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி ஹைட்டோ அல்லது இறக்குறதோ இறக்கலாம். டைட்டாக இருந்தால் இறக்கலாம், லூஸாக இருந்தால் டைட் வச்சுக்கலாம். அப்படி டைட் வைக்கும் பொழுது அந்த கார்பன் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக அந்த ரோட்டரி புஷ்ஷில் வந்து ஃபிக்ஸ் ஆகுதான்னு பார்த்துக்குங்க. இந்த மாதிரி டைட் வச்சுட்டு பர்ஃபெக்டாக இருக்கான்ட்டு கட்டிங் பிளேடில் ஃபுல் டைட் வச்சுங்க அந்த சக் நட்டை. அவ்வளோதாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா மிக்சி புஷ்ஷு மாற்றுற வேலை முடிஞ்சதுங்க. 75% டாப்பில் இருக்க புஷ் தாங்க தேயும், கீழே இருக்கிற புஷ்ஷு தேயாது. அதனால் வந்து டாப்பில் இருக்கிற புஷ் மட்டும் மாற்றிருக்கேன். கீழே இருக்கிற புஷ்ஷுக்கும் அதே மாதிரி தாங்க ரிங்கு மாற்றணும். வேறு எதுவும் ப்ரொசீஜர் இல்லை. இப்போது அந்த லப்பர் மாட்டி விட்டு கரெக்டாக அந்த ஹோல்ஸ்லாம் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு ஏற்கனவே இருந்த மாதிரி ஃபிட் பண்ணிக்கோங்க. ஃபிட் பண்ணிவிட்டு அந்த பிளாஸ்டிக் இதாவது வந்து பார்த்திங்கன்னா இதுதான் ஹவுசிங்பாங்க, அது பிடிக்கிறது. இதையும் வந்து பார்த்திங்கன்னா உட்கார வைக்கும் பொழுது அந்த மிக்சி பேஸில் இருக்கிற அந்த நீட்டமான கம்பிகள் அதில் ஃபிக்ஸ் ஆகுதுன்னு பார்த்துக்கணும். நாலா பக்கமும் கரெக்டாக இருக்கணும். அதுக்கு அடுத்தது இந்த பின் வந்து பார்த்திங்கன்னா அதில் லூஸாக இருந்தால் கொஞ்சம் கட்டிங் பிளேடில் நசுக்கி விட்டு டைட் வச்சுங்க. இதுதான் மெயின் ஒன்று வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெகுலேட்டர் கண்ட்ரோல்லையும் ஸ்பீடு கண்ட்ரோல்லையும் அடுத்து வந்து ரிலேலையும் நியூட்ரலும் வருங்க. அவ்வளோதாங்க, மிக்சி சர்வீஸ் முடிஞ்சது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஏற்கனவே இருந்த மாதிரியே ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒயர் எங்கேயும் பாடியில் மோதாத மாதிரி, மோட்டர் பாடியில் மோதாத மாதிரி கொஞ்சம் சரி பண்ணி விட்டு நீங்கள் பாடி போட்டு ஃபஸ்ட்டு 2 போல்ட்டு சென்டரில் இருக்கிற 2 ஸ்க்ரூ டைட் வைக்கணுங்க. நல்லா டைட் வச்சுங்க. டைட் வச்சுட்டு அடுத்து சைடில் இருக்கிற ஸ்க்ரூ போட்டுக்குங்க. என்னுடைய சேனலில் இந்த மிக்சி சர்வீஸ் வீடியோ எல்லாமே இன்னும் எக்கச்சக்கமான வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கேன். எல்லாமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் போய் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போ ரன் பண்ணி பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா இந்த குப்பையெல்லாம் அகற்றணுங்க. இந்த குப்பைகள் இருந்தால் தண்ணீர் வந்து பார்த்திங்கன்னா நிரம்பி இந்த வழியாக போகாது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா மிக்சிக்குள்ளே போய் இந்த மாதிரி புஷ்ஷு தேய்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து அப்பப்போ நீங்கள் இதை க்ளீன் பண்ணிடுங்க. ஒரு சொட்டு தண்ணி இருந்தாலும் சைடில் இறங்குறதுக்கு தான் அந்த காடி மாதிரி கொடுத்துருக்காங்க. அப்புறமே மேலே இருக்கிற கேப் மாட்டி நீங்கள் மிக்சி ரன் பண்ணி பார்க்கலாம். இப்போ நான் ரன் பண்ணுற மாதிரி நீங்கள் ஓப்பனில் ரன் பண்ண வேண்டாம். ஏன்னா கேப் சரியாக உட்காரலாம், முகத்தில் அடிச்சிடும். மிக்சி வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போ பர்ஃபெக்டாக மிக்சி ரெடிங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எம் தௌலத் பாஷா. வணக்கம்.